வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் பாலைவனத்தில் மழை பெஞ்சா எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நான் துபாயிலேருந்து அலைன் போகிறதுக்கு ஒரு லாங் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தேன். அப்படி போகும்போது மழை பெஞ்சது, அதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். யூஏஇயில் மழை வந்தாவே ஒன்று க்ளவுட் சீடிங்காக இருக்கும், அல்லனா இயற்கையான மழையாக இருக்கும். இது இயற்கையாக பெய்கிற மழை. மழை பெய்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. பொடி காற்று அடிச்சிச்சு, டக்குன்னு இருட்டாயிருச்சு, உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது விசிபிலிட்டி இருக்குது, போகிற வரை வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சு மழை தண்ணினால் ரோடே ஸ்லிப்பரியாக ஆயிடுச்சு. அபுதாபியில் ஃபாகுனால் விசிபிலிட்டி கம்மியாகி ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் நடந்துச்சு. அது நியூஸாக கூட வந்தது. இது மாதிரி மழை சமயத்தில் ஃபாகுனால் பொடிக்காற்று அடிக்கும்போது விசிபிலிட்டி கம்மியாக இருக்கும்போது நம்ம ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு ஹசார்ட் லைட் போட்டுட்டு விசிபிலிட்டி நல்லா வந்ததுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு போகணும். மழை பெய்யவும் டெம்பரேச்சர் நல்லா இருக்குது, நல்லா கூலாக இருக்குது. இது மாதிரி பொடிக்காற்று அடித்து மழை பெஞ்சாவே கிளைமேட் மாறிடும். இப்போ வெயில் நாளாக இருக்குது, இப்போ அடுத்தது குளிர் நாளாக மாறப்போகுது. இப்போது விசிபிலிட்டி சுத்தமாக இல்லை. சைடில் காரை நிறுத்திட்டு ஹசார்ட் லைட் போட்டாச்சு. இந்த மாதிரி சமயத்தில் ஹசார்ட் லைட் போட்டு ஓரமாக ஒதுங்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், மற்ற காருங்களும் ஒதுங்குறாங்க. சைடில் பாருங்கள் எவ்வளோ காற்று, மரம்லாம் ஆடுது. பாருங்கள், பாலைவனத்தில் மழை தண்ணி எப்படி ஓடுது. மழை குறைஞ்சி ரோடு நல்லா தெரிஞ்ச வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ கிளியர் ஆயிடுச்சு, கிளம்பலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம். மழை பெஞ்சதுக்கான அறிகுறியே இல்லை. இப்போது நம்ம போயிட்டுருக்கிறது துபாய் டு அலைன் ரோடு. இப்போ தான் மழை பெஞ்சது, கொஞ்சம் தூரத்தில் சன்செட் ஆகுது. இப்போது அலைன் வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.